நமக்கு எப்படி கைரேகை என்பது தனித்துவமோ, அதுபோல நாய்களுக்கு அவற்றின் மூக்கில் காணப்படும் ரேகைகள் தனித்துவமானது. அது மட்டுமின்றி, நாய்களின் மோப்ப மூலம் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய புற்றுநோயை கூட கண்டறிய முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. நமக்கு எப்படி கைரேகை என்பது தனித்துவமோ, அதுபோல நாய்களுக்கு அவற்றின் மூக்கில் காணப்படும் ரேகைகள் தனித்துவமானது. அது மட்டுமின்றி, நாய்களின் மோப்ப மூலம் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய புற்றுநோயை கூட கண்டறிய முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. நீங்கள் உங்கள் வீட்டில் நாய்களை செல்லப்பிராணிகளை வளர்த்துட்டு வரீங்கன்னா, அது அடிக்கடி உங்கள் பக்கத்தில் வந்து உங்களை மோப்பம் பிடிச்சாலோ அல்லது அதோட நாக்கை வச்சு உங்களை தடவி கொடுத்தாலே உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்கள்.